Hello friends and families, welcome to Bini corner. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சிம்பிளா ஒரு நேச்சர் சீனரி தான் வரைய போறோம். ஓகே. நேத்து क्वेश्चनக்கான ஆன்சர்ஸ் பாத்துறலாம். நேத்து क्वेश्चंसக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் கரெக்ட்டா ஆன்சர் எழுதிருந்தீங்க. ஒரு சிலர் மட்டும் இங்கிலீஷ் क्वेश्चंसக்கு வந்து ஆன்சர்ஸ் தப்பா எழுதிருந்தீங்க. அது மட்டும் என்னன்னு கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. 7th question, you have dash wonderful painting ideas for beginners அப்படினு சொல்லிருந்தேன். ஆப்ஷன் A give, ஆப்ஷன் B given, ஆப்ஷன் C gave சொல்லிருந்தேன். நிறைய பேர் given எழுதிருந்தீங்க. சில பேர் gaveலாம் எழுதிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். gaveலாம் வராது, give வராது. you have given தான் வரும். ஓகேவா? அது past participle. You have given wonderful painting ideas for beginners. That is the correct answer. Okay. Next question. 8th question. Had I given this opportunity, I could have dashed it better அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆப்ஷன் வந்து A done, B do, C did. ஓகே. நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் எழுதியிருந்தீங்க. I could have done it better எழுதியிருந்தீங்க. done is the correct answer. சில பேர் did எழுதியிருக்கீங்க. didலாம் வரவே வராது. ஓகேவா? I could have done it better. ஓகே. நான் என்னால் இதை விட பெட்டராக பண்ணியிருக்க முடியும். அதுதான் அதோட மீனிங். ஸோ டன் இட் பெட்டர். ஓகே. டிட் இட் பெட்டர் வராதிங்க. பாஸ்ட் டென்ஸ் வராது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், 9th question. We were dash by you initially the rules of the contest clearly அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து A informed, B informed, C informing அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் கரெக்டாக we were informed அப்படின்னு எழுதியிருந்தீங்க. ஒரு சிலர் informing அப்படி எழுதியிருக்கீங்க. informing வரவே வராது. ஏன்னா இது என்ன மாதிரி இன்டைரக்ட் ஸ்பீச்சில் வருது, passive voice. ஓகே. we were informed by you initially. informed நம்ம வந்து இதை இன்டைரக்டாக சொல்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வந்து அறிவித்தீர்கள், ஆரம்பத்திலே வந்து அறிவித்தீர்கள் சொல்லுவோம் இல்லையா, அறிவித்தீர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மீனிங் இது வந்து நம்ம we were informing வராது, we were informed by you initially. எங்களுக்கு ஆரம்பத்திலே அறிவிக்கப்பட்டது அப்படின்றதான் மீனிங். ஓகேவா? ஓகே. நான் ரொம்ப இங்கிலீஷ் டீட்டெயிலாக போக விரும்பல தான், இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறேன். ஓகே. நீங்கள் அடுத்தடுத்து எழுதும்போது கரெக்டாக எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வீடியோக்கான கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். இந்த வீடியோ பிக் கிவ் அவே கான்டெஸ்ட்டுக்கான 23வது வீடியோ. ஓகே. முதல் கேள்வி என்னன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், who was the first Asian born astronaut? Who was the first Asian born astronaut? Asian born astronaut, first astronaut யாருன்னு கேட்குறேன், பேர். ஓகே. இன்றைக்கும் நான் பார்த்து ஈஸியாக தான் எடுத்திருக்கேன். ஈஸியாக நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடியது தான். ஓகே. அப்படியே மறக்காமல் இந்த பெயிண்டிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிடுங்க. அப்புறம் கிவ் அவேக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, நான் கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டேன். இன்னும் க்ளூகன் மட்டும்தான் வாங்காமல் இருக்குது. அதுவும் வாங்கிட்டு நான் ரிவ்யூ போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுவும் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணிடுறேன். அப்புறம் உங்கள் ஸ்டோரி பற்றிலாம் சொல்லுங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. சொல்கிறேன். நான் இன்னும் வந்து யூடியூப்பில் பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. கொஞ்சம் டைம் கொடுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். அப்புறம் என்னோடய கிராஃப்ட் மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் ஒரு வீடியோ பண்ணணும். ஸோ 2 வந்து பெண்டிங் இருக்குது, பண்ணுறேன் நான். ஓகே. செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். Who published the first newspaper in India? Who published the first newspaper in India? Okay. Second question, who published the first newspaper in India? ஓகேவா? இன்றைக்கி கொஸ்டின் ஈஸியாக இருந்ததா டஃப்பாக இருக்கான்னு வந்து கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின், third question. What ridge is a bird that builds its nest on the ground? What ridge is a bird that builds its nest on the ground? நான் வந்து கொஸ்டின் ஆன்சரில் பாதி சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸி கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? What ridge is a bird that builds its nest on the ground? Okay. We'll move on to 4th question. The owl is known as the pirate of the dash. The owl is known as the pirate of the dash. I repeat, the owl is known as the pirate of the dash. Okay. 5th question. For what is Rajapalayam famous? For what is Rajapalayam famous? Okay. அப்புறம் நிறைய பேர் வந்து நான் போடுற கிராஃப்ட்டுக்கும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கும்.
தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. பரவாயில்ல, நான் இது வரைக்கும் போட்டுட்டு வர எல்லா வீடியோஸுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 6th கொஸ்டின். எக்ஸ்பேண்ட் PRTC with respect to புதுச்சேரி. எக்ஸ்பேண்ட் PRTC with respect to புதுச்சேரி. பிஆர்டிசியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறேன். இது ரிலேட்டட் டு புதுச்சேரி. பிஆர்டிசி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டில் இருக்கறனால பிஆர்டிசி, புதுச்சேரிக்கும் பிஆர்டிசிக்கும் என்ன சம்மந்தம்? பிஆர்டிசினா என்ன அது எழுதினா போதும். அது புதுச்சேரி ரிலேட்டட்னு சொல்கிறதுனால நான் புதுச்சேரின்னு சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? ஓகே, வில் மூவ் ஆன் டு 7th question. He dashed the CEO of alphabet. Option A become, option B became, option C becoming. I repeat, he dashed the CEO of alphabet. CEO of alphabet. Okay, option A become, option B became, option C becoming. Okay, next question, 8th question. He dashed several batting records in 2019. He dashed several batting records in 2019. Option A break, option B broke, option C broken. He dashed several batting records in 2019. Option A break, option B broke, option C broken. Okay, next question, 9th question. Steps have been dashed to relocate the India's parliament to a new building. Steps have been dashed to relocate the India's parliament to a new building. Option A initiate, option B initiated. I repeat, steps have been dashed to relocate the India's parliament to a new building. Option A initiate, option B initiated. Okay, இங்கிலீஷ் கொஸ்டின்லாம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிளாக தான் கேட்டிருக்கேன். கொஞ்சம் கிராமர் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா எழுதிடலாம். ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், 10th கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச தமிழ் கொஸ்டின். செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்ற சொற்றொடரை எழுதிய புலவர் யார்? செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்ற சொற்றொடரை எழுதிய புலவர் யார்? நான் ஆன்சரில் பாதி கொஸ்டின்லே இருக்குது. ஓகே, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.